ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் 2ங்கிற நம்பர் வச்சும் 3ங்கிற நம்பர் வச்சும் ஒரு பறவை மரத்தில் நின்றுட்டு இருக்க மாதிரியும் இன்னொரு பறவை வானத்தில் பறக்கிற மாதிரியும் வரையலாம். ஓகேவா? திஸ் வீடியோ ஸ்பான்சர் பை Genreviews. Genreviews-னால் ஒன்றும் இல்லைங்க. அதாவது நம்ம ஆன்லைனில் ஒரு பொருள் வாங்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அதோட ரிவ்யூஸ் தானே நம்ம செக் பண்ணி அது குவாலிட்டியாக இல்லையான்னு செக் பண்ணி வாங்குவோம். ஆனால் இந்த Genreviews-ல் குவாலிட்டியான பொருளுக்குரிய ரிவ்யூஸ் மட்டும்தான் அவங்க கொடுத்துருப்பாங்க. நம்ம ஈஸியாக எந்த பொருள் குவாலிட்டியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக செக் பண்ணி பார்த்துக்கலாம் இந்த Genreviews-ல். இந்த Genreviews-ஓட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் செக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.